வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ சென்னை சிட்டிக்குள்ள ஒரு முக்கியமான இடத்துல நின்றுட்டு இருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன் கீழே ஒரு பார்க் ஒன்று இருக்கு. பார்க்கோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2லேருந்து 3 கிலோமீட்டர் வரைக்கும். இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் பிளே ஏரியா இருக்கு. ஷட்டில் கோர்ட் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 கோர்ட் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சிலம்பம் கிளாஸ், சில பேர் டான்ஸ் கிளாஸஸ் எடுத்துருக்காங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் கிளாஸஸ் எடுத்துருக்காங்க. ஸ்கேட்டிங் கிளாஸஸ் நீங்கள் ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா இங்கே கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வந்து பிகினர்ஸ் வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு சொல்லி தராங்க. ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவரோட பேரு, கான்டாக்ட் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி அவர்கிட்ட பேசிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பார்க் வந்துட்டு சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை அதை விசிட் பண்ணணும். அவ்வளோ பெரிய பார்க்கு, அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது இந்த பார்க்கு. இதோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.